டாக்டர், ஏற்கனவே 2 வீடியோக்களில் நீங்கள் தேவையான தகவல்களை கொடுத்துருக்குறீங்க. ஸோ வீடியோவை பார்க்காதவங்க இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்க்கட்டும். இப்போ ஒரு பண்ணை சக்ஸஸ்ஃபுல்லாக போகணுன்னா என்னென்ன கீ பேராமீட்டருங்க, எதில் முக்கியத்துவம் கொடுக்கணும், அதை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்களேன். ஓகே, நன்றிங்க. ஆக்சுவலி நான் ஒரு முறையும் சொல்கிறது வந்து 3 முக்கியமான பேராமீட்டர்ஸ் நம்ம பார்க்கணும் ஒரு பண்ணை. அது வந்து நாட்டு மாடுகள் வைத்திருந்தாலும் சரி, இல்லை கலப்பின பசுக்கள் வைத்திருந்தாலும் சரி, இல்லை எருமைகள் வைத்திருந்தாலும் சரி, 3 பேராமீட்டர்ஸ் நம்ம ரொம்ப பார்க்கணும். ஒன்று வந்து ஃபீடிங் வந்து இருக்கிற மாட்டுக்கு நம்ம என்ன தீனி போடணும் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து ப்ரீடிங், எந்த மாதிரி நம்ம ப்ரீடரை வந்து நம்ம அப்கிரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறது. மூன்றாவது வந்து மேனேஜ்மெண்ட் வந்து தினசரி வேலை, அதை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணுறோம், ஆனால் அதிலிருந்து என்ன இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைக்குது, அதை வச்சு நம்ம என்ன முடிவு எடுக்கிறோம் அப்படிங்கிறது தான். இந்த 3 பற்றியும் நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். ஃபீடிங் அப்படிங்கும் பொழுது இன்றைக்கி நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா, எல்லா மாட்டுக்கும் ஒரே மாதிரி ஃபீட் பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து 10 லிட்டர் பால் கொடுத்தாலும் 20 லிட்டர் பால் கொடுத்தாலும் கொஞ்சம் சேர்த்து போடுறோம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு கான்செப்ட்டில் போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து ஃபீடிங் வந்து ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்துக்கும் பேசிக் ராஷன் ஒன்று கொடுத்துடணும். ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த மாதிரி ஈல்டு வந்து அப் அண்ட் டவுன் நம்ம ஃபீட் கொடுக்குறது வந்து அப் அண்ட் டவுன் பண்ணிக்கலாம். அதிகமான பால் கொடுக்குற மாட்டுக்கு அதிகமாகவும், குறைவாக கொடுக்குறதுக்கு குறைவாகவும் மாற்றிக்கலாம். ஆனால் பேஸ் வந்து எல்லாத்துக்கும் ஈக்குவலாக வச்சுட்டு பண்ணலாம். இது வந்து ஒன்று. இதில் என்ன ஆகுனா, அதிகமாக பால் கொடுக்குற மாட்டில் வந்து இன்னும் அதிகமாக கொண்டுட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறைவாக பால் கொடுக்குற மாட்டில் வந்து நீங்கள் உற்பத்தி செலவு, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட்டை வந்து குறைச்சிக்கலாம். இப்போ எல்லா மாட்டுக்கும் ஃப்ளாட்டாக 300 ரூபா செலவு பண்ணுறதுக்கு பதிலாக குறைவாக பால் கொடுக்குறதுக்கு 200 ரூபாயும், அதிகமாக பால் கொடுக்குறதுக்கு 400 ரூபாயும் செலவு பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு செலவு பண்ணுற காசு சேமாக தான் இருக்கும். ஆனால் ப்ரொடக்டிவிட்டியும் காஸ்ட் இந்த பக்கம் சேவ் பண்ணுறதும் பேலன்ஸ் பண்ணிடலாம். ஸோ ஃபீடிங்கை பொறுத்த வரைக்கும் அதை நம்ம கவனிக்கணும். இதுதான் காமனாக பண்ணுற தவறு. ரெண்டாவது வந்து ப்ரீடிங், சினை ஊசி செலவல்ல. அது ஒரு முன்னாடி ஒரே கேள்வி டாக்டர், இந்த சைலேஜை நம்ம வந்து வெளியிலேருந்து பணத்துக்கு வாங்கி போட்டு ஒரு பால் பண்ணையை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியுங்களா? அது வந்து கொஞ்சம் வெளியிலிருந்து வாங்கி போடுறது வந்து எகெயின் அதனோட விலையை பொறுத்தது. இப்போ நம்ம 6 ரூபாய் 7 ரூபாய்க்கு போட்டு வாங்கினோம்னா கொஞ்சம் சேலஞ்சஸ் ரொம்ப அதிகம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அது வந்து ஒரு 30-35 கிலோ, அது வந்து ஆக்சுவலாக ஒரு க்ரீன் ஃபோடருக்கான ரீப்ளேஸ்மெண்ட், அவ்வளோதான். ஓகே. ஸோ அப்படின்னு இருக்கும்போது இப்போ க்ரீன் ஃபோடர் நீங்கள் 40 கிலோ போட வேண்டிய இடத்துல இது 30 கிலோவாவது போடணும். ஸோ இது நம்ம 10 கிலோ மட்டும் போடுறோம் அப்படின்னா அது வந்து ஒரு 15 கிலோ க்ரீன் ஃபோடர் போடுறதுக்கு தான் சமமாக இருக்கும். ஸோ அப்படின்னு இருக்கும்போது அதை வந்து 6 ரூபாய் 7 ரூபாய் போட்டு வாங்கி போடுறது வந்து வில்லேஜில் இருக்கிற ஃபார்முக்கு கண்டிப்பாக செட் ஆகாது. இப்போ சிட்டிக்குள்ளே இருக்காங்க, பால் விலை 70 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க அப்படின்ட்டு இருக்கும்போது அவங்க தப்பிச்சுக்கலாம். பட் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வில்லேஜில் வந்து அந்த விலை போட்டு வாங்குறது 30 ரூபாய்க்கு பால் விற்கும் பொழுது அது சூட் ஆகாது. ஃபீடிங், அதாவது கணிசமான எண்ணிக்கையில் மாடுகளை வச்சுருக்காங்க, ஏதோ ஒரு காரணத்தினால திடீர்னு ஒரு 15 நாள் இல்லை ஒரு மாதம் தீவனம் பற்றாக்குறையாக இருக்குது. அந்த நேரத்தில் வந்து இடைப்பட்ட காலத்துக்கு நம்ம பயன்படுத்தலாமா ஒரு வேலை? ஆமாம், கண்டிப்பாக. அந்த டைமில் தப்பிக்கிறதுக்காக இன்றைக்கி நான் வந்து எனக்கு பிரேக் ஈவன் வந்தால் போதும், இல்லை ஒரு 1000 ரூபாய் சேர்த்து செலவானாலும் பரவாயில்ல, மாடுகள் இப்போதைக்கு ஒரு 10 நாள் காப்பாற்றிட்டா போதும், 10 நாள் கழிச்சு எனக்கு தீனி வந்துடும் அப்படின்னா அந்த டைமில் உபயோகப்படுத்துறது எக்கனாமிக்கலி பெனிஃபிஷியலாக இருக்கும். இல்லைன்னா கமர்ஷியல் சைலேஜ் வந்து கொஞ்சம் அந்த எமர்ஜென்சி யூஸுக்கு தான் இப்போதைக்கு ஆகிட்டுருக்கு. இப்போ இதே நம்ம ஃபார்ம்லேயே சைலேஜ் பண்ணோம்னா உங்களுக்கு 3 ரூபா 3000 ரூபா தான் வரும். அப்போ வந்து நமக்கு பாதி காஸ்ட்டில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் குவான்டிட்டி சேர்த்து போட்டு பேலன்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து சைலேஜில் இருக்கிற ஒரு மேஜர் சேலஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். சரி டாக்டர், நீங்கள் ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ப்ரீடிங். சினை ஊசி செலவல்ல, இது ஒரு முதலீடு. இந்த சினை ஊசியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஃப்யூச்சருக்காக இன்வெஸ்ட் பண்ணுறோம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இன்றைக்கி நான் எனக்கு செலவு குறைவாக இருந்தால் போதும், மாடு ப்ரெக்னென்ட் ஆனால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்றைக்கி முடிவு வந்து தப்பாக எடுத்துடுறோம். இது வந்து இந்த ப்ரீட் டெவலப்மெண்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணணும். கண்ணு போட்டதுக்கப்புறம் டிசைட் பண்ணிக்க, நீங்கள் வச்சிருக்கணுமா வெளியில் வைக்கணுமாங்கிறது அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் இன்றைக்கி நம்ம சினை ஊசி போடும் பொழுது நமக்கு நம்ம பண்ணைக்கு எது தேவைப்படும், இதில் பிறக்கிற கன்றுக்குட்டி நான் நல்ல விலைக்கு விற்க முடியுமா அப்படின்னு செலக்ட் பண்ணி அந்த ப்ரீடு நீங்கள் அப்கிரேட் பண்ணுங்கள். அப்போ வந்து அதில் ஈஸியாக சர்வைவ் ஆகலாம், ப்ராஃபிட் வந்து அதிகமாக கிடைக்கும். 2000 ரூபாய்க்கு இப்போ ஃபீமேல் வந்து ஒரு 5000 ருபீஸுக்கு பிறந்த கன்றுக்குட்டி போகுதுன்னா, நல்ல ப்ரீடில் பிறந்ததுன்னா குறைஞ்சது அட்லீஸ்ட் ஒரு 20-30% அதிகமாக ஒரு 3-4000 ரூபாய் சேர்த்து விற்கலாம். இன்றைக்கி நீங்கள் ஒரு 500 ரூபாய் சேர்த்து செலவு பண்ணியிருப்பீங்க இன்செமினேஷனுக்கு, ஆனால் பிறக்கிற கண்ணுக்குட்டியில் வந்து 2000 ரூபாய் ப்ராஃபிட் கிடச்சிரும். அந்த என்டையர் ப்ரெக்னன்சியில் நம்ம அந்த சினை ஊசிக்காக எக்ஸ்ட்ரா செலவு எதுவும் பண்ண போகிறதில்ல. அது 9 மாதம் அது சுமந்திருக்கிற செலவு எல்லாமே சேம் தான். அது வேல்யூ கம்மியாக இருக்கிற சினை ஊசியாக இருந்தாலும் சரி, வேல்யூ அதிகமாக இருக்கிற சினை ஊசியாக இருந்தாலும் சரி, அந்த கர்ப்ப காலத்தை வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. இது வந்து ப்ரீடிங்கில் நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது. மூன்றாவது வந்து மேனேஜ்மெண்ட். இந்த மேனேஜ்மெண்ட் என்னென்னா அதனோட வேலையாட்கள் மட்டும் இல்லை, நமக்கு முடிவுகள் எடுக்கிறதுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் வேணும். அதாவது இன்ஃபார்ம்டு டெசிஷன் எடுக்கணும். அந்த முடிவுகள் சரியான டைமில் எடுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ரெக்கார்ட் கீப்பிங் வச்சுருக்கணும். இப்போது அதில் வந்து நிறையா அந்த காலத்துலலாம் நோட் புக்ஸ் வச்சு எழுதுனாங்க. முக்கியமாக நம்ம வச்சுருக்க வேண்டிய தகவல்கள் வந்து இந்த மாதிரி எப்போ கண்ணு போட்டுச்சு, எப்போ பருவத்துக்கு வரும், என்ன சினை ஊசியோடு நம்ம கிராஸ் பண்ணியிருக்கோம், எப்போ கண்ணு போட போகுது, இந்த என்டையர் லாக்டேஷனில் எவ்வளோ பால் கொடுத்தது,
வரவு செலவு எழுதி வைக்கிறதும் எழுதி வைக்காததும் அது அடுத்தது. பட் ஆனால் இந்த முக்கியமாக இந்த ப்ரீடிங் ரெக்கார்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக வச்சுருக்கணும். ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நீங்கள் அந்த ப்ரீடை காமிச்சு தான் நீங்கள் வந்து விற்க முடியும். இப்போ திருப்பி நான் வட இந்திய பண்ணைகளில் போய் இப்போ பேசும்பொழுது இந்த நாங்கள் ஒரு புல் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா இந்த புல்லோட அப்பா யார், அதனோட தாத்தா யார், இந்த லெவலில் கேட்குறாங்க. ஏன்னா எங்கேயாவது கிராஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஆனால் இங்கே வந்து நம்ம இன்னும் டேம் ஷீல்டுங்க ரொம்ப ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் வச்சுட்ருக்கோம். ஸோ அட்லீஸ்ட் நீங்கள் எந்த புல் கூட கிராஸ் பண்ணீங்க அப்படிங்கிற இதை வந்து ஒன்றா நோட் புக்கில் எழுதி வச்சுருங்க. இல்லை ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருந்தீங்கன்னா ஆப்ஸ் இருக்குது, நான் உங்களுக்கு ஒரு லிங்க் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அந்த ஆப் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அதில் வந்து ப்ரீடிங் ரிலேட்டட் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த இன்ஃபர்மேஷனை உங்களோட கன்சல்டன்ட் எந்த ஊரில் இருந்தாலும் சரி அவங்களுக்கு வந்து நீங்கள் அந்த லிங்க் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்க உங்களோட டேட்டாவை பார்த்துட்டு உங்களுக்கு சரியான தகவல்கள் சொல்லுவாங்க. நீங்கள் காஸ்ட் எஃபெக்டிவாக ஜஸ்ட் ஃபோன்லேயே நீங்கள் கன்சல்ட்டிங் முடிச்சிடலாம். ஸோ இது வந்து நிறைய கன்சல்டன்ட்ஸ்க்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக வரப்போகுது. இண்டிவிஜுவல் ஃபார்மருக்கும் ஒரு இடத்துல போய் தான் கற்றுட்டு வரணும் அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் டேட்டா மட்டும் ஷேர் பண்ணிடுவீங்க 24 hours. இப்போ சப்போஸ் நீங்கள் பண்ண வச்சிருக்கீங்கன்னா உங்களோட டேட்டா நான் 24 hours, நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்க, நான் ஈரோடு இருக்கேன்னா உங்கள் டேட்டா நான் பார்த்துட்டு இருக்கலாம், நீங்கள் அலோவ் பண்ணிங்கன்னா. ஓகே. அப்போ நான் பண்ணும்போது நீங்கள் ஜஸ்ட் ஃபோன் மட்டும் எடுத்து சார் இந்த இடத்துல இந்த பிரச்சனை வருது, இது வேறு எப்படி பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஃபோன்லேயே சால்வ் பண்ணிடலாம். நான் வந்து பண்ணைக்கு வந்து பார்த்துட்டு தான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி கான்செப்ட் யூஸ் பண்ணும் பொழுது நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு மூவ் ஆகலாம். ஸோ டெசிஷன் எடுக்கிறதுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் நம்மகிட்ட இருக்கும் பொழுது சரியான முடிவுகளை நம்ம வந்து எடுக்க முடியும். ஸோ ஃபீடிங், ப்ரீடிங் அண்ட் மேனேஜ்மெண்ட் இந்த மூணும் சரியாக இருந்ததுன்னா இந்த மேனேஜ்மெண்ட்டில் திருப்பி அந்த மாட்டுக்கு எப்படி கொட்டகை போடணும் அந்த இதெல்லாம் நிறையா இருக்குது. பட் இந்த மூன்றுகளுக்கு வந்து நம்ம சரியான ஒரு புரிதல் இருந்ததுன்னா நம்ம ஈஸியாக வந்து ஃபார்ம் சக்ஸஸ் பண்ணிடலாம். அடுத்து இந்த ஏஐயில் வந்து இந்த செக்ஸ்டு செமன் இருக்குது இல்லைங்களா, அதனுடைய சக்ஸஸ் ரேட் எப்படி டாக்டர் இருக்குது? ஓகே, சக்ஸஸ் ரேட்னா நம்ம வந்து இது 2 வழியில் பார்க்கணும். ஒன்று வந்து மேல் ஃபீமேல் அந்த ரேஷியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ பொதுவாக அவைலபிள் இருக்கிற எல்லா சனி ஊசிகளையும் வந்து யாராவது 100% ஃபீமேல் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அது நம்பிடாதீங்க. 100% வந்து எந்த சனி ஊசிகளையுமே கிடைக்காது. அப்படிங்களா? ஆமாம். ஸோ இது வந்து மினிமம் கேரண்டி வந்து 85% ஸ்டார்ட் ஆகும். அதாவது 10 கன்றுக்குட்டிகள் பிறந்ததுன்னா அதில் 9 கன்றுக்குட்டிகள் வந்து உங்களுக்கு ஃபீமேல் கிடைக்கும். இதுதான் வந்து சயின்ஸ், இதுதான் நடக்கும். யாராவது 100% கன்சீவ் ஆகிடும், 100% ஃபீமேல் தான் வரும் அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு அதை மட்டும் நம்பிடாதீங்க. ப்ராபபிலிட்டி வந்து 90%. அதாவது உள்ளே இருக்கிற ஸ்பெர்ம்ஸே வந்து 90% ப்ளஸ் 10% இருக்கும். 10% மேல் உற்பத்தி பண்ணுற மாதிரி இருக்கும். நார்மலாக இருக்கிற செமனில் வந்து 50% மேல் உற்பத்தி காளை கன்றுகள் வர மாதிரியும் 50% வந்து பெண் கன்றுகள் வர மாதிரி தான் நார்மல் செமனில் இருக்கும். ஸோ இதில் என்ன பண்ணுறோன்னா அந்த சான்சஸ் வந்து மேல் ப்ரொடியூஸ் பண்ணுற ஸ்பெர்ம்ஸோட அளவு வந்து குறைச்சிட்றதுனால ஃபீமேல் ஸ்பெர்ம்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது அந்த கருமுட்டையை அட்டாக் பண்ணுறதுக்கு 10ல் 9 வந்து ஃபீமேல் ஸ்பெர்ம்ஸ் போய் அட்டாக் பண்ணுது. ஓகே. ஸோ அப்படின்னு இருக்கும்போது சான்சஸ் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறோம். ஸோ இது வந்து மேல் ஃபீமேல் ரேஷியோ பண்ணும் பொழுது 10 கன்றுக்குட்டிகள் பிறந்ததுன்னா 9 மினிமம் ஃபீமேல் கிடைக்கும். 10க்கு 10 கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் 1 வந்து மேல் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் கன்செப்ஷன் ரேட் இதை பொறுத்த வரைக்கும், அதாவது மேல் ஃபீமேல் பொறுத்த வரைக்கும். இதே கன்செப்ஷன் ரேட் அப்படின்னா இது உங்களுடைய பண்ணையை பொறுத்து நீங்கள் என்ன மாதிரி ப்ரோட்டோக்கால். இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி நம்ம வேறு ஒரு வீடியோவில் பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா, அதாவது டாயிங் ப்ரோட்டோக்கால் எப்படி நம்ம அதை ரெடி பண்ணுறோம், மாடுகளை எப்படி சரியாக தேர்வு செய்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து கன்செப்ஷன் ரேட் வந்து அதிகமாகும். செக்ஸ்டு செமன் வந்து எல்லா மாடுகளுக்கும் யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கான சில ஸ்பெசிஃபிக் ப்ரோட்டோக்கால் இருக்குது. நான் அந்த பிடிஎஃப் ஃபைல் உங்களுக்கு தரேன், நீங்கள் அதையும் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். செக்ஸ்டு செமன் பொறுத்த வரைக்கும் அந்த எதில் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து தேர்வு செஞ்சதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணணும். எல்லா மாட்டிலையும் லெஃப்ட் அண்ட் ரைட் யூஸ் பண்ணோம்னா நம்ம ஏமாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ரிப்பீட் ப்ரீடர்ஸ், அந்த மாடு சனியாக ஆக மாட்டேங்குது, அதில் போயிட்டு நான் இந்த மாடு இதில் வந்து செக்ஸ்டு செமன் போடணும்னு சொன்னிங்கன்னா அதில் வந்து கன்சீவ் ஆகாது. ஸோ ஜென்ரலாக இது வரைக்கும் நடந்த டேட்டாவில் எல்லாமே பார்த்திங்கன்னா நார்மல் ஸ்டாவை விட ஒரு 5% வந்து கன்சப்ஷன் லெவல் லோவாக தான் இருக்கும் அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. பட் ப்ராக்டிக்கல் சுச்சுவேஷனில் இண்டிவிஜுவல் பீப்புளை பொறுத்து, இண்டிவிஜுவல் ஃபார்ம் கண்டிஷன்ஸை பொறுத்து இது வந்து மாறுபடும். பட் ஓவரால் கன்சப்ஷன் ரேட்டை பொறுத்த வரைக்கும் நார்மலாக உங்களுக்கு என்ன பர்சன்டேஜ் கிடைக்குதோ அந்த அளவு நீங்கள் கொண்டு வந்துடலாம். ஆனால் 100% கன்சீவ் ஆகிடும், நான் வந்து இது 1500 போட்டு வாங்கி யூஸ் பண்ணுறேன், ஸோ அப்போ இதில் வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா போட்டிருப்பாங்க, 100% கன்சீவ் ஆகிடும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒன்லி திங் வந்து அங்கே வந்து நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி ஃபீமேல் ஸ்பெர்ம்ஸ்க்கு நிறையா கொடுத்துருக்குறோம், அவ்வளோதான். ஸோ இதுதான் செக்ஸ்டு. விலையில் ஏதாவது மாறுபாடு இருக்குங்களா நார்மல் ஸ்டாவுக்கும் செக்ஸ்டு செமனுக்கும்? வெளியிலனா விலை ஆமாம், விலை வந்து கண்டிப்பாக விலை வந்து நார்மல் செமனுக்கும் செக்ஸ்டு செமனுக்கும் விலை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் அதுக்கான நமக்கு ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட், அதில் நம்ம போகிற முதலீடுக்கான வருமானம் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்துடும். இப்போ ஃபார் ப்ராபபிலிட்டி இப்போ கன்றுக்குட்டி வந்து மேலாக பிறந்துருச்சுன்னா ஆன் த ஸ்பாட் அதனுடைய வேல்யூக்கும், அதாவது நான் சொல்கிறது கலப்பின பசுக்களில் மேபி நாட்டு மாடுகளில் வந்து காளைகளோட வேல்யூ வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் கலப்பின பசுக்களோட மேல் கன்றுக்குட்டிகளுக்கு வந்து வேல்யூ குறைவு. ஆனால் ஃபீமேல் கன்றுக்குட்டி போட்டானிக்கே நமக்கு ஒரு 4-5,000 ரூபாய் விலை அதிகமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த செக்ஸ்டு செமனை பொறுத்த வரைக்கும்
இந்த இதில் செக்ஸட் செமனாக கன்வெர்ட் பண்ணுற எல்லா புல்ஸுமே வந்து ஹை ப்ரொஃபைல் புல்ஸாக இருக்கும். எல்லா புல்ஸும் கன்வெர்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க எந்த கம்பெனியுமே. ஒரு கம்பெனிலையும் எந்த புல்ஸ் வந்து டாப் புல்ஸோ அதை தான் வந்து செக்ஸட் செமனாக மாற்றிருப்பாங்க. அப்போ என்ன ஆகுனா நீங்கள் அடுத்த தலைமுறையில் கிடைக்கிற கன்றுக்குட்டிகளோட பர்ஃபார்மன்ஸும் அதிகமாக இருக்கும். ஸோ அதிலிருந்து ஒரு ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் மூன்றாவது பெனிஃபிட் என்னென்னா, நார்மலாக மேல் கன்றுக்குட்டி போடும் பொழுதும் ஃபீமேல் கன்றுக்குட்டி போடும் பொழுதும் இருக்கிற அந்த மாட்டுக்கு எப்படி ஃபீல் பண்ணுன்னா, இப்போ நார்மலாக மேல் கன்றுக்குட்டி போடும்போது ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் எக்ஸ்ட்ரா ப்ரெக்னன்சி பீரியட் இருக்கும். அப்போ கன்றுக்குட்டியோட சைஸும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதே வந்து ஃபீமேல் கன்றுக்குட்டி போடும் பொழுது அந்த கன்று ஈனும் திறன் வந்து சுலபமாக இருக்கும்னு வச்சுங்களேன். ஈஸியாக கன்று போட்டுரும் ஃபீமேலாக இருக்கும்போது. ஏன்னா அந்த ஃபீமேல் கன்றுக்குட்டியோட சைஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஸோ ஈஸியாக கன்று வெளியில் வந்துடும். இந்த எந்த மாடு வந்து ஃபீமேல் கன்றுக்குட்டி போடுதோ அந்த மாடு வந்து மேல் போடுற மாட்டை விட 3% பால் அதிகமாக கொடுக்கும். 3%ங்கிறது நமக்கு சும்மா சின்ன வேல்யூ மாதிரி தெரியும். ஆனால் அது வந்து அந்த மாடு வந்து அந்த என்டையர் பீரியட் வந்து ஒரு ஃபீமேல் கன்றுக்குட்டியை சுமக்கிறதுல வந்து ஸ்ட்ரெஸ் கம்மியாக இருக்கிறதா ஃபீல் பண்ணியிருக்காங்க ரிசர்ச்சில் பண்ணிவிட்டு. அதில் வந்து ஒரு 3% அந்த மாடு பெண் கன்றுக்குட்டி இந்த மாடும் வந்து 3% பால் அதிகமாக கொடுக்கணும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து விலை அதிகமாக இருந்தாலும் அதிலிருந்து கிடைக்கிற பெனிஃபிட் அதிகமாக இருக்கிறதுனால செலக்டிவாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட 10 மாடு இருக்குன்னா 10 மாடுலையும் செக்ஸட் செமன் யூஸ் பண்ணுற தேவையே இருக்காது. மேபி ஒரு 2 மாடில் தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மீதி மாடுகளில் வந்து அதே சேம் புல்லை வந்து செக்ஸட் செமன் இல்லாத சேம் புல்லை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி ப்ரீட் அப்கிரேட் பண்ணுறதுல சான்ஸ் எடுத்துக்கலாம். அதாவது உற்பத்தி செலவையும் குறைக்கணும், ப்ரொடக்ஷனை அதிகப்படுத்தணும். இது நம்ம கையில் இருக்குது. ஆமாம். அதே நேரம் வந்து சேல்ஸில் வந்து நம்ம கையில் இல்லைன்னாலும் இது போல் கன்றுக்குட்டிகளை வந்து தரமான கன்றுக்குட்டிகளை நம்ம வந்து உற்பத்தி செய்து அதன் மூலயமா ஒரு நல்ல லாபகரமாக இந்த மாட்டுப்பண்ணையை கொண்டு போக முடியுங்கிறது உங்களுடைய ஃபைனலான கருத்தாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் அந்த லிங்க்கை கொடுங்க. அதையும் நம்ம வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்போம். மக்கள் பயன்படுத்தி பார்க்கட்டும். உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி டாக்டர். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நன்றி.